ஜப்பானின் ஹொக்கைடோ பகுதியில் பனிப்புயல் ஏற்பட்ட காட்சிகளே இவை. ஹொக்கைடோ பகுதியில் உள்ள நிசாகோ என்ற இடத்தில் பனிச்சறுக்கு பூங்கா அமைந்துள்ளது. குளிர்காலம் தொடங்கிய நிலையில் அங்கு சுற்றுலாப் பயணிகள் குவிந்துள்ளனர். அங்கு பனிப்பொழிவு அதிகரித்தது. மேலும் பலத்த காற்றுடன் பனிப்புயல் ஏற்பட்டதால் அங்கிருந்தவர்கள் அச்சமடைந்தனர். இதேபோல புரானோ பகுதியில் உள்ள பனிச்சறுக்கு பயிற்சி பள்ளியில் பனி புயலையும் பொருட்படுத்தாமல் வீரர்கள் பனிச்சறுக்கில் ஈடுபட்டனர். அந்நாட்டின் கணேஷு விரைவு சாலையில் இருந்த பனியில் வழுக்கி வாகனங்கள் ஒன்றன் மீது ஒன்று மோதி விபத்துக்குள்ளாகின. இதில் வாகனங்கள் தீப்பற்றி எரிந்த நிலையில் ஒருவர் உயிரிழந்தார்.自分の車1人は2台か3台多分かかってくる。